ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கோஜே ஐலாண்டில் நெக்ஸ்ட் ட்ரிப் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த தீவோட பேர் வந்து ஒய்டோ ஐலாண்ட். இது வந்து கோஜே ஐலாண்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ்லேயே ரொம்ப ஒரு முக்கியமான பிளேஸு. இது வந்து ஒரு குட்டி ஐலாண்டு தான், கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு குட்டி தீவு. இதை வந்து அழகான ஒரு பொட்டானிக்கல் கார்டனாக வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இது ரொம்பவே சூப்பரான பிளேஸு. இந்த பிளேஸ் பற்றி உள்ளே நான் ஃபுல்லாக சொல்கிறேன். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஃபெரியில் இறங்கிட்டோம். இதுதான் வந்து அந்த ஒய்டோ ஐலாண்ட் அப்படின்ற பிளேஸு. இது வந்து ஒரு பெரிய மலை, ஒரு குட்டி மலை, கடலுக்கு நடுவில் இருக்கிற மலை. அதை வந்து பொட்டானிக்கல் கார்டனாக மாற்றிருக்காங்க. இங்கேருந்து அந்த பிளேஸில் ஒரு அழகாக இருந்தது. அங்கே கொஞ்சம் பெயிண்டிங்ஸ் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. இங்கே வரணும் அப்படின்னா வந்துட்டு ஃபெரியில் மட்டும்தான் வர முடியும். அந்த ஃபெரியோட டைமுமே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் மட்டும்தான் டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம ஐலாண்ட் சுற்றி பார்த்துட்டு வந்துடணும். அதுக்குள்ளேயே நம்மளை விட்டுட்டு போன ஃபெரி வந்து திருப்பி வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம இறங்கணும். அதுவும் ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் தான் வந்து இங்கே இருக்குது. அதுக்கு மேலே வந்து ஃபெரி கிடையாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த பிளேஸ். இப்போ நம்ம போகிறது இந்த சைடில் இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்குது. இங்கேருந்து கட்டுறேன் உங்களுக்கு அந்த தீவை பாருங்கள். இதுதான் வந்து மொத்தமாக அந்த இது இவ்வளோ தான் அந்த தீவே. இதில் வந்து அப்படி இந்த பிளேஸ் வந்தோடனே வந்து ஒரு ஊட்டிக்கு வந்த மாதிரி இருந்தது. பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக பாறை தான், அதை வந்து இவ்வளோ அழகாக மாற்றிருக்காங்க. உள்ளே இந்த செவர்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு எங்களுக்குள்ளே பார்க்கும்போது, இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த கிரீன் கலர் கட்டிய போட்டு வச்சு இந்த மாதிரி அந்த தண்டனை போட்டு வச்சு சுற்றி பார்க்குறக்கா அந்த சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கடை நல்லா இருக்கு. லெஃப்ட்டுக்கு போக பாக வீடியோக்குள்ள போவோம். வந்தோடனே மேடம் வந்து அவங்களே வீடியோவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே, நீங்கள் இன்ட்ரோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க. இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக செதுக்கி சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பிளேஸில் நிறைய பிளேஸில் வந்து அங்கேயே நின்று வந்து நான் நிறைய சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். பட் வந்து அந்த காற்று அந்த இதில் வந்துட்டு தெளிவாக அது கேட்கல. ரொம்ப அழகாக இருந்தது இந்த இதுவும். எப்படி அப்படின்னா, அப்படி ஒரு இதை சுற்றி நம்ம ஊட்டி மலை மேலெலாம் எப்படி ஏறுவோம், ஸோ அது மாதிரி சுற்றி ஏறுவோம்ல, அது மாதிரி தான் இருந்தது. இதுதான் வந்து அந்த ஒய்டோ ஐலாண்டில் ஃப்ரண்ட்டு. நம்ம ஒரு ரவுண்டும் போயிட்டு வரும்போது கீழே பார்த்தாவே நமக்கு தெரியும் நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வரும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் ஒரு பிளேஸ்க்கும் போயிட்டு மேலே போயிட்டு கீழே பார்க்கும்போது அடுத்தடுத்தது தெரிஞ்சது. நம்ம ஃபஸ்ட்டு லேயர்லேருந்து செகண்ட் இதுக்கு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம மேலே நம்ம அந்த பிளேஸ்க்கு தான் போயிட்டு வந்தோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கேருந்து வியூ பாருங்கள். இங்கே ஃபுல்லாக தான் நம்ம சுற்றிட்டு இப்போ மேலே ஏறணும். அது வந்து ஃபெரி வந்து நிற்கிற இடம். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்து இதுலேருந்து சுற்றி மேலே போனால் அங்கே வந்து அங்கேருந்து அடுத்தடுத்து இருக்கிறது எல்லாமே தெரியும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. வந்துட்டு ஆர்ட் வச்சு ஒரு இது வச்சுருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சும்மா கொஞ்சம் கலெக்ஷன். அதே மாதிரி இது வந்து இந்த ஐலாண்ட் பிளேஸ் வந்து சம்மர், ஆட்டம், தென் வந்து வின்டர் டைமு, ஸ்ப்ரிங் டைம் எல்லா டைம்லேயுமே வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஒவ்வொரு பிக்கும் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஓ, சம்மரில் எப்படி இருக்குமா, அது வின்டர் டைம்லலாம் அவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம அதுக்கு மேலே வந்துட்டோம். கீழே நான் காமிச்சேன்னா அந்த ஒய்டோன்னு இருக்கிற பிளேஸ், அதுக்கு மேலே இந்த சைடு வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள், அப்படியே உங்களுக்கு ஊட்டியில் வந்து அந்த தேயிலை தோட்டம் சைட்லாம் போயிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது இந்த பிளேஸ். கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது ரொம்ப பசுமையாக ரொம்ப வியப்பாகவும் இருந்துச்சு. இப்படி ஒரு தீவை வந்து இப்படி மாற்ற முடியுமா? இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. இந்த இடத்துலேருந்து நகர்றதுக்கே மனசு வரல. மேலே பாருங்கள் எவ்வளோ அந்த கொடியெல்லாம் படர விட்டு எவ்வளோ சூப்பராக வச்சு, கொஞ்சம் பிளாஸ்டிக்கும் இருந்தது, கொஞ்சம் இதுவும் இருந்தது. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடம் சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. இங்கேருந்து நம்ம கடல் பார்க்கும்போது கடலில் வந்து ஃபெரி போகிறது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சது. இங்கே ஒரு ஷாப் வச்சுருந்தாங்க இந்த ஒய்டோ பிளேஸ்க்கு வந்ததுக்கு அடையாளமாக சில திங்ஸ் வாங்குற மாதிரி. ஆனால் இதுக்குள்ளே எதுவுமே வந்து வாங்குற மாதிரி விலையில் வச்சுருக்கல, பார்க்க மட்டும்தான் முடிஞ்சது. அவ்வளோவா அட்ராக்டிவாக இது வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லை. சும்மா வந்து எக்ஸிபிஷன் மாதிரி நம்ம சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி தான் இருந்தது. நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க உள்ள ஒய்டோ அப்படின்ட்டு போட்டு, டிஷர்ட், சின்ன சின்ன குட்டி குட்டி பார்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. பிளேஸை வந்து சுற்றி மட்டும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். அதுக்கும் மேலே அடுத்து 3rd ஸ்டெப்ஸ் மாதிரி மேலே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம கீழே 2nd 3rd ஃபஸ்ட்டு வந்தது எல்லாமே வந்து தெரியும். இதே மாதிரி ஹைட்டு சுற்றி சுற்றி போயிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு 1.5 மணி நேரம் தான் டைம் கொடுத்தாங்க. எங்களால் கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்க்க முடியல. ஒரு சில பிளேசஸ் வந்து மிஸ் பண்ணிட்டோம். இதை பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், நடக்கிறதுக்கே வந்து இங்கே ரொம்ப பிளேஸ் நடந்து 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 சுற்றி சுற்றி வர மாதிரி இருந்தது பாருங்கள். இப்போ அந்த நான் ஊட்டி மாதிரி இருக்குன்னு சொன்ன பிளேஸ்க்கு அடுத்து மேலே வந்தாச்சு. அங்கே வந்து நெக்ஸ்ட்டு ஃபெரி வந்துருச்சு. அடுத்து இது வந்து இறக்கி விட்டுட்டு போகிறாங்க அடுத்த பேட்ச். இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே மேப் வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாக இந்த பிளேஸோடது. இவ்வளோ இடம் வந்து இதுக்குள்ளே பார்க்குறதுக்கு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் டயர்டாகிட்டோம், கொஞ்சம் நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோங்க. அது நல்லா இருந்தது. இன்னும் வந்து உங்களுக்கு இந்த பிளேஸை பற்றி சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த ஒய்டோ ஐலாண்ட் அப்படின்றது வந்து 69ல் 2 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வந்துட்டு இந்த பிளேஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணாங்களாம். இனிஷியலாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆரஞ்சு அண்டு பன்றி அதெல்லாம் வந்து வளர்த்தாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தாவரங்கள் நிறையா வச்சு இது பண்ணாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் வந்து 3000 அரிய தாவர வகைகள் வந்து வச்சுருக்காங்களாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வாழை மரம் இருந்தது. கொரியாவில் வாழை மரம் அப்படின்றது வந்து கான்செப்ட்லாம் கிடையாது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பெஷலான பிளேஸில் வந்து ரொம்ப ரேராக வச்சுருப்பாங்க. செகண்ட் டைம் நான் கொரியாவில் வந்து இந்த மாதிரி வாழை மரம் பார்க்குறேன். ரொம்ப ரேராக தான் இருக்கும், நம்மளால் எல்லா பிளேஸ்லேயும் பார்க்க முடியாது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல்லி வச்சுருந்தாங்க. சப்பாத்தி கல்லி அதில் பழுக்கிற பழம் அதெல்லாம் வந்துட்டு அதிசயமாக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா தாவரம் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து இது மாதிரி 3000 வகையான இது வந்து இங்கே வச்சுருக்காங்களாம். இதோட இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னா இதுதான் வந்து 3000 தாவரங்கள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி இது 2021ல் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு ஃபிலிம் வந்து இந்த பிளேஸில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த கவர் பண்ணி எடுத்திருக்காங்களாம். ஸோ அதுவும் வந்து இந்த பிளேஸோட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த பிளேஸு. இங்கேருந்து அந்த எண்டு வரையும் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அழகாக நீட்டாக க்ளீனாக இவ்வளோ நீட்டாக வந்து இந்த பிளேஸை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டைமும் ஒரு பிளேஸ்லேயும் நின்று பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கோஜி ஐலாண்டில் ஒரு இம்பார்ட்டன்ட் டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து ஃபெரியில் வந்துகிட்டே இருந்தாங்க. பட் கூட்டம் அவ்வளோவா கிடையாது. ஆனால் நல்லா இருந்தது. நாங்கள் போன கிளைமேட் சம்மர் டைமில் இந்த பிளேஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஹில் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க இந்த இடத்துக்கு. ஃபுல்லாக வந்து இங்கேருந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த பிளேஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிற கார்டன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதிலே ஒன்றுக்கும் ஒரு பேர் வச்சுருந்தாங்க. வாட்டர் கார்டன், ஃப்ளவர் கார்டன், அப்புறம் வந்து அப்சர்வேட்டரி இருந்தது. இந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வண்டி யூஸ் பண்ணி தான் வந்து இங்கே மேலே எல்லா திங்ஸ் கொண்டு வர்றது, இந்த பிளேஸை க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணுறாங்க. இது பாருங்கள், இங்கேருந்து அந்த எண்டு வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்படி இவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னே தெரியல. ரொம்ப இப்போ நீங்கள் தூரத்துலேருந்து இந்த வியூ பார்க்குறீங்க. ரொம்பவே அழகாக இருக்குது இது. நிறைய ஃபோட்டோ லொக்கேஷனுக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சூப்பரான பிளேஸு. ஒரு இதுவுமே வந்து அப்படியே செதுக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் இதோட ஒரு பிளேஸோட வியூவும் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நம்ம ஃபுல்லாக அந்த லேயர்லாம் முடிச்சு இங்கே மேலே அடுத்த பிளேஸ்க்கு வந்துட்டோம். இப்போ அங்கேருந்து கீழே பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இந்த வியூ வந்து எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு. அங்கே வரைக்கும் நம்ம போகணும், பட் எங்களுக்கு டைமில் அங்கே வரைக்கும் போகிறதுக்கு. ஆனால் இங்கேருந்தே வந்து எல்லா வியூவும் தெரியுது. ஃபுல்லாக பசுமையாக ரொம்ப அழகாக ஊட்டி கொடைக்கானல் வந்த மாதிரியே ஒரு ஃபீலு. ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா அப்சர்வேட்டரி இங்கே 3 டெலஸ்கோப் வச்சுருந்தாங்க. இங்கேருந்து அங்கே ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருந்தது. அந்த எண்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சரக்கு கப்பல் மாதிரி ரொம்ப பெரிய பெரிய கப்பல் இருந்தது அந்த டெலஸ்கோப் வெளியாக பார்க்கும்போது. அதுக்குமே வந்து நம்ம பணம் போட்டு பார்க்குற மாதிரி இருந்தது. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டும்போது தெரியும். அங்கே ஃபுல்லாக வந்து பெரிய கப்பல் இருந்தது. டெலஸ்கோப்பில் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுது அந்த சரக்கு கப்பல் எல்லாமே. இந்த அப்சர்வேட்டரி இந்த பிளேஸ்க்கும் மேலே ஒரு பிளேஸ் இருந்தது. அங்கே ஒரு அழகாக காஃபி ஷாப் வச்சுருந்தாங்க. அதுக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கேருந்து அங்கே கீழே பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிஞ்சுது அந்த இது பிளேஸு. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கீழே தான் அந்த அப்சர்வேட்டரி டெலஸ்கோப்பில் வந்து பார்த்தோம். கீழே எல்லோரும் பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து மேலே காஃபி ஷாப், அழகாக இங்கே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே வந்து கடல் பார்த்துட்ருக்க மாதிரி நல்லா இருந்துச்சு இந்த வியூ.
இங்கே பார்த்தீங்கன்னா கலை நயத்தோடு நிறைய வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இதுக்குமே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த லேயர் போயிட்டு நான் மேலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப லாங்கில் நான் காமிச்ச பிளேஸ்லாம் தெரியும் போது உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அந்த ரிலேட்டடான பொம்மைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இங்கேயும் அழகாக இருந்தது. இது ஃபுல்லாக சுற்றி பார்க்க வந்து 1.5 மணி நேரம் பத்தவே இல்லை. இதில் நாங்கள் கொஞ்சம் பிளேஸ்க்கெலாம் வந்துட்டு போகவே இல்லை. இந்த பாருங்கள், இங்கே இப்படி தான் உட்காந்து க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப வேகமாக வந்து எல்லா பிளேஸும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பட் நல்லா இருந்துச்சு, சூப்பராக பார்த்துட்டே இருக்கிறதுக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த ஃபிலிம்லலாம் வர மாதிரி பக்கத்தில் வந்து இந்த மாதிரி போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடைக்கு வெளியில் போட்டிருக்கிறதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக கோஜி ஐலாண்ட் வந்தீங்க அப்படின்னா ஒய்டோ ஐலாண்ட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான பிளேஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பிளேஸை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எங்களோட ஃபெரி வந்துடுச்சு, நாங்கள் கிளம்புறோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.